ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி சேமியா தான் பார்க்க போகிறோம். ராகி சேமியா வந்து நான் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றி மேல் தட்டு மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது ஊறட்டும். 2 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியும் ஹீட் ஆகட்டும். நம்ம இதை ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு நம்ம எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் 3 நிமிஷம் நம்ம இடியாப்பம் வேக வைக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வடிச்சிட்டு நான் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம இதை மூடி ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். தண்ணியில் ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. கரெக்டாக 2-3 நிமிஷம் தான் ஊற வைக்கணும். இப்போ பாருங்கள், வந்துடுச்சு இப்போ ராகி சேமியா. இதை நம்ம எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா உதிரியாக வந்திருக்குன்னு. நசுக்கினிங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வேறு பிளேட்டில் இதில் மாற்றிக்கலாம். இப்போ மாற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம இது சூடாக இருக்கிறப்ப இதில் சர்க்கரையும் துருவின தேங்காயும் போட்டுக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் சர்க்கரையும் துருவின தேங்காயும் போட்டு நல்லா கலந்துக்கிறேன். இதே நீங்கள் காரமாக சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழைலாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு இந்த சேமியாவை இதே மாதிரி செஞ்சு எடுத்து அதில் கொட்டி நல்லா கிளறினிங்கன்னா உங்களுக்கு காரமாகவும் நீங்கள் இதை சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி ஸ்வீட்டாக தான் செய்கிறேன். இப்போ நம்ம தேங்காய் பூ போட்டாச்சு. இதை நல்லா நம்ம இப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சுவையான ராகி சேமியா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.